Hello everyone, welcome back to my channel Mom's Timepass with me Monisha. யார் வீட்டில் தாங்க ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இல்லை? நம்ம எல்லாரோட வீட்லையுமே ஃப்ரிட்ஜ் இப்போது அத்தியாவசியமான ஒன்றா மாறிட்டு வந்துடுச்சு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபுட் ஹேபிட்ஸுமே ஃபுட் ஸ்டோரேஜுமே மாறிடுச்சு. இன்றைக்கி நான் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ண போகிறேன். அண்ட் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணும்போது முக்கியமாக என்ன விஷயம்லாம் வந்துட்டு பண்ணக்கூடாதுன்றதை உங்கள் கூட இப்போ நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்பர் 1, நம்ம ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே ஃப்ரிட்ஜில் இருக்கிற எல்லா ஸ்டப்ஸையும், அதாவது மாவு வாளி இல்லைன்னா அந்த தேங்காய் மூடி அப்படின்னு எல்லாமே நம்ம வச்சுருப்போம். அதை எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து வைப்போம். அப்போது வந்துட்டு ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ண மறந்துடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். அண்ட் ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ண உடனே வந்துட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா லீக்கேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ ஒர்க்கை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. இப்போது எல்லா பார்ட்ஸ் செல்ஃபும் எல்லாம் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிடலாம். பட் கிளாஸ் ட்ரே இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் டைரெக்டாக ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணிடாதீங்க. அதை வந்து அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இல்லை அப்படின்னா அந்த கிளாஸில் வந்துட்டு கிராக்ஸ் விழுந்துடும். நம்பர் 2, க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்யூட் வந்து இப்போலாம் இன்டர்நெட்டில் ப்ளீச் யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணலான்னு சொல்கிறாங்க. பட் அது வந்துட்டு ராங் ஸ்டேட்மெண்ட். அந்த ப்ளீச் நம்ம ஃப்ரிட்ஜோட இன்டீரியர் மெட்டீரியல்ஸை வந்துட்டு டேமேஜ் பண்ணிடும். ஸோ ப்ளீச் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நம்பர் 3, கெட்டுப்போன கீரையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா கெட்டுப்போன ப்ரெட்டாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா கெட்டுப்போன லெமன், இதெல்லாம் வந்து நம்மளையும் மறந்து இதெல்லாமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் ஆகிற ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் இருந்தால் அதை நோட் பண்ணி குப்பையில் போட்டுருங்க. இல்லைன்னா அந்த கெட்டுப்போன லெமனில் இருக்கிற பாக்டீரியாஸ் எல்லாமே நல்ல ஃபுட்ஸ்க்கு ஸ்ப்ரெட் ஆயிரும். நம்பர் 4, ஃப்ரிட்ஜில் மாவு வைக்கும்போது சில நேரம் வந்து அது பொங்கிரும். அப்படி இருக்கும்போது உடனே அதை ஒரு ஈரமான கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துடலாம். இல்லை அப்படின்னா நமக்கு தான் ப்ராப்ளம். என் மாதிரி நல்லா வந்துட்டு கேக்கே ஃபார்ம் ஆயிரும், நல்லா பிடிச்சிக்கும். ஸோ வாஷ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமானதாக மாறிடும். இப்போ 5, ஹார்ஷ் கெமிக்கல் இருக்கிற லிக்யூட்ஸ் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணாதீங்க. அதோட ஸ்மெல் வந்து நம்ம ஃபுட்ஸில் ஸ்ப்ரெட் ஆகி ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. நம்பர் 6, டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு எப்பயுமே மறந்துடாதீங்க. நமக்கு என்ன பிஸியான ஷெடியூல் இருந்தாலும் சரி, உங்களோட டைமை கொஞ்சம் ஒதுக்கி மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் க்ளீன் பண்ணிடுங்க. நம்பர் 7, ஃப்ரிட்ஜ் ஆனில் இருக்கும்போது பேக் சைடில் இருக்கிற அந்த காயில்ஸை வந்து க்ளீன் பண்ணிடாதீங்க. ஆஃப் பண்ணிட்டு டஸ்ட் பண்ணி விட்டாலே போதும். அண்ட் இதெல்லாமே வந்துட்டு நான் வீக்லி ப்ரிப்ரேஷனுக்காக ரெடி பண்ணுற அந்த கண்டெய்னர்ஸ். ஒன்றில் பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் அண்டு கார்லிக் அண்ட் கோகோனட் இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி தனித்தனியாக வீக்லி ப்ரிப்ரேஷனுக்காக நான் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இன்னொன்றில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அந்த மாதிரி ப்ரிப்ரேஷனுக்குரிய எல்லாமே வந்துட்டு நான் டோரில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். அண்ட் இந்த செகண்ட் செல்ஃபில் பார்த்திங்க அப்படின்னா குட்டீஸ்க்கு யூஸ் பண்ணுற அந்த ஜாம், சாஸு, டொமேட்டோ கெச்சப் இது எல்லாமே வந்துட்டு இந்த செல்ஃபில் நான் அரேஞ்ச் பண்ணிடுவேன். ஸோ இது வந்துட்டு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அண்ட் எனக்கு ரொம்ப வந்துட்டு ஃப்ரிட்ஜ்குள்ளே ரெஃப்ரிஜிரேட்டரில் நான் சேவ் பண்ணுற மாதிரி எதுவுமே இருக்காது. டோர்லேயே வந்துட்டு இது எல்லாமே முடிஞ்சிடும். ஸ்பேஸும் எனக்கு கொஞ்சம் சேவான மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு இது வந்துட்டு ஃப்ரிட்ஜ் டோரில் இருக்கிற டாப் செல்ஃப். இதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஆன்டிபயோட்டிக்ஸ், குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஆன்டிபயோட்டிக்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு இதில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். எடுக்கிறதுக்கு இது ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ரொம்ப சில்னஸும் ஆகாது. அண்ட் நான் டெய்லி கலெக்ட் பண்ணுற அந்த பாலாடை அதையும் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் தான் நான் போட்டு சேவ் பண்ணுறேன். அதையும் இதில் தான் நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். அண்ட் க்ரீன் டீ பாக்ஸு, அப்புறம் டேட்ஸ் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்துட்டு இதில் தான் நான் ஸ்டோர் பண்ணுவேன். பார்த்திங்கன்னா நம்மளோட ரெஃப்ரிஜிரேட்டர் வந்துட்டு ஸ்மெல்லாகவே இருக்கிறதுக்காக நான் ஒரு ட்ரிக் ஒன்று ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதையும் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஷ்யூ
கிளாத்தில் வந்துட்டு நான் ரோஸ் எசன்ஸை வந்து ஃபுல்லாக டிப் பண்ணி டோரோட சைடில் அந்த கார்னரில் வந்துட்டு நான் போட்டுறேன். ஸோ இது ஒவ்வொரு தடவை நான் டோரை ஓப்பன் பண்ணும்போதும் நல்ல ஒரு ஃப்ரெக்ரன்ஸ் இருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வெஜிடபிள் பாக்ஸில் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான், இது என்னோடய ஸ்டோரேஜ் மெத்தட். இது இந்த மாதிரி தான் நான் என்னோடய ஃப்ரிட்ஜ்க்கு நான் வந்து ஸ்டோரேஜ் மெத்தட் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு டெய்லி இதே மாதிரி தான் இருக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. 2 கிட்ஸ் இருக்க வீடு வந்து எப்படி இருக்குன்றது ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இது நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிற அன்னைக்கு மேபி இந்த மாதிரி இருக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கவே இருக்காது. ஸோ அவ்வளோதான் என்னோடய ஃப்ரிட்ஜோட ஃபைனல் லுக். நீங்கள் பாருங்கள். இந்த ட்ரே எதுக்காக நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நான் டக்குன்னு வந்துட்டு தேங்காய் மூடியெல்லாம் வந்துட்டு நம்ம டக்குன்னு ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ இந்த ட்ரேக்குள்ளே நான் போட்டுட்டேன் அப்படின்னா தேங்காயில் இருக்க டஸ்ட் வந்து இந்த ட்ரேயில் வந்து விழுகாமல் இருக்கும். அதுக்காக தான் இதை நான் யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி எக்ஸ்ட்ராவாக இருக்கிற இந்த சில்வர் பாக்ஸ் இதெல்லாமே வந்து இதிலே நான் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு கீழே இருக்கிற அந்த செல்ஃப் இதையுமே வந்துட்டு நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் உருளைக்கிழங்கு அண்ட் வெங்காயம் இதெல்லாம் இதிலே நான் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதுக்காக நம்ம தனியாக வந்துட்டு செல்ஃப்ஸ் வாங்கி இது எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. இதில் எனக்கு ஸ்டோரேஜும் வந்துட்டு சேவ் ஆகிக்கிறோம். நான் எப்படி வந்துட்டு வீக்லி ப்ரிப்பரேஷன் மீல் ப்ரிப்பரேஷன்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறேன் அப்படின்ற வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்திருக்கும். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். See you in my next video. Until signing off, this is Monisha.